நீ முஸ்லீமா, நான் உன்னை வெறுக்கிறேன். இந்த மாதிரி ஆட்டிடியூட்ல வந்து கொண்டு போயிட்டாங்க. புல்டோசர் பாலிடிக்ஸ்ல வந்து நிக்கிறோம் நம்ம. அப்ப இவங்களுடைய நோக்கம் வந்து உண்மையிலேயே வந்து ஆன்மீகமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. பக்தினா அங்கதான் அவ்வளவு பெரிய ராமர் கோவில் கட்டுறீங்கல்ல, அங்க போய் கும்பிடுங்க. எதுக்கு வாஸ்க்கு முன்னால போய் நின்று சத்தம் போடுறீங்க? ஒரு பள்ளிவாசல் மேல கல்லறிங்க, இல்ல அவங்கள பத்தி அவதூறா பேசுங்க அப்படின்னு இந்த தயார்படுத்துதல் இருக்குல்ல, அதுக்கு எப்படி வந்து ஒரு ஹிந்து மதத்தை ஏத்துக்கிட்டவங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? ஆனாலப்பட்ட பிரதம மந்திரியே பேசினார்ல, போராட்டக்காரர்களை அவர்கள் உடைகளை வைத்து அடையாளம் கண்டு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார்ல. அவர் அதை தான் சொல்றாரு, இனப்படுகொலை ஏற்படுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கு, இட் இஸ் ரைட் அப்படின்னு சொல்றாரு. கர்நாடகாலெல்லாம் அந்த தெளிவு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்த தெளிவு நார்த்தில் இருந்திருந்தா பிஜேபி ஜெயிச்சிருக்காது. அடுத்த இந்து மத குருமார்களும் அரசியல்வாதிகள் பிடியில தான் இருக்காங்க. கண்டிப்பா இன்னைக்கு வந்து ஒரு பெரியாரை எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கோம், ஒரு அம்பேத்கரை வந்து எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கோமோ நம்மளாம் தப்பிச்சோம். நம்மளுக்கெல்லாம் கொஞ்சமாவது சுயமாக சிந்திக்கிறதுக்கான அறிவு இருக்கு. அதனால தான் ஒரு இளையராஜா சொன்னாலும் சரி, ஒரு பாக்யராஜ் சொன்னாலும் சரி, நீ இசை ஞானியாவே இருந்துட்டு போடா, நீ வந்து ஸ்க்ரீன் பிளேல கிங்காக இருந்துட்டு போடா, எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நாங்கள் அதை நம்ப மாட்டோம், உன் இசையை நாங்கள் ரசிப்போம், ஆனால் இது எங்களுக்கு தேவையில்லைன்ற சொல்கிற தெளிவு இன்னைக்கு மக்களுக்கு இருக்குது. ஃபாரின் மீடியாலாம் வந்து காரி துப்புறாங்க. எல்லா ஃபாரின் மீடியாலையும் வந்து இன்றைக்கி வந்து இந்தியா வந்து நம்ம வெக்கப்படணும். நீங்கள் அவங்க எழுதுகிற ஆர்டிகல்ஸ் எல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே லிட்டரலாக காலில் போட்டு மிதிக்கிறாங்க. அப்படிப்பட்டவரை நீங்கள் டாக்டர் அம்பேத்கரோட நீங்கள் கம்பேர் பண்ணாங்கன்னா கோவம் வருமா வராதா? பாக்யராஜ் வந்து காலையில் அந்த புத்தக ரிலீஸில் பேசுகிறாரு, மோடியை விமர்சிப்பவர்களை பற்றி ரொம்ப தரக்குறைவாக விமர்சிக்கிறாரு. மதியம் போய் அவர் வீட்டுக்கு போய் ஒரு 2-3 மணி நேரம் கேப்பில் மன்னிப்பு கேட்குறாரு. என்ன நடந்திருக்கும்? பாக்யராஜ் ஒரு சந்தர்ப்பவாதி, அவ்வளோதான். இளையராஜா பேசுனதுக்கே இவ்வளோ எதிர்ப்பு வந்தது. அதையெல்லாம் யோசிச்சிருந்தா அந்த மனுஷன் அப்படி ஒரு பதிவு பண்ணியிருக்கவே கூடாது இல்லை, நியாயமாக பார்த்தா. அப்போ நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் கேள்வி கேட்கணும். இதே இளையராஜா சொன்ன விஷயத்துக்கு யுவன் சங்கர் ராஜா ஒரு பதிவு போட்டோன்னா யுவன் சங்கர் ராஜாவே அப்படிதாங்க அவங்க கேவலமாக பேசுனாங்க. அப்பனை புகழ்ந்து பேசுவீங்க, மகனை வந்து கேவலப்படுத்துவீங்க அப்படின்னா அது என்ன நிலைப்பாடுது? இந்த மத வெறி அப்படிங்கிறது அதோடைய பசி வந்து அடங்கவே அடங்காது. அதுக்கு ஏதாவது ஒரு தீனி கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு முஸ்லிம்ஸ், நாளைக்கு கிறிஸ்டியன்ஸ்னா, நாளைக்கு ஒடுக்கப்பட்டவர் மேலே திரும்புவாங்க, தலித்து மேலே திரும்புவாங்க, பெண்கள் மேலே திரும்புவாங்க, அதை முடிச்சுட்டு ஓபிசியில் வந்து நிற்பாங்க. வணக்கம் மேடம். வணக்கம். தமிழ்நாட்டில் இளையராஜா, அதுக்கடுத்து பாக்யராஜ் இவங்களோட கருத்துக்கள் பேசு பொருளாக இருக்கும்போது இந்தியாவோட தலைநகர் டெல்லியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக ஜஹாங்கீர்புரியில் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுறாங்க. அதற்கு முன்னாடி ஒரு வன்முறை அங்கே நடக்குது. 19 பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஜஹாங்கீர்புரியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியூட்டுற விஷயமா இருக்குது? யூனியன் ஹோம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் நித்யானந்த் ராய் நினைக்கிறேன் அவருடைய பேர். அவர் வந்து லோக்சபாவில் பேசும்போது சொல்கிறாரு, 2016லேருந்து 2020 வரைக்கும் அந்த 5 வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனல் ஆர் ரிலீஜியஸ் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட 3400 ரைட்ஸ் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஜஹாங்கீர்பூரியை மட்டும் விட்டுருங்க, தொடர்ந்து நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னால் அந்த ராமநவமி இஷ்யூவை வச்சு நாம் பார்த்தோம். அதுக்கு முன்னால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த CAA-NRC போராட்டம் பொழுது பார்த்தோம். டெல்லி வந்து இப்போ ஒரு ஹாட்பெட் ஃபார் வயலன்ஸாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த கம்யூனல் ரைட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நமக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்படுது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனல் ரைட்ஸுடைய அடிப்படை சென்டிமெண்ட் என்னன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஹிந்துவாக இருக்க காரணத்தினாலே நான் உங்களை வெறுக்கிறேன், இல்லை நீங்கள் முஸ்லீமாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே நான் உங்களை வெறுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. வெறுப்புக்கு உங்கள் மதம் மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் தப்பு பண்ணவராக இருக்க வேண்டாம், நீங்கள் எதுவும் தப்பு பண்ணிட்டீங்க, இல்லை அந்த கம்யூனிட்டியை சார்ந்த ஏதாவது விஷயத்துக்கு வந்து நீங்கள் எதிர்வினையாக ஏதாவது நீங்கள் பண்ணியிருக்கீங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. நீ முஸ்லீமா, நான் உன்னை வெறுக்கிறேன், இந்த மாதிரி ஆட்டிடியூடில் வந்து கொண்டு போயிட்டாங்க. அப்போ மக்களை வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பாய்லிங் பாயிண்ட்லேயே வச்சுருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப பயமாக இருக்குது. மற்ற லவ் ஜிஹாதுன்னு சொன்னாங்க, அப்புறம் ஹிஜாப் போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அப்புறம் மீட் ஹலால் மீட் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து புல்டோசர் பாலிடிக்ஸில் வந்து நிற்கிறோம் நம்ம. இங்கே மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் மத்திய பிரதேஷில் நடந்துருச்சு, குஜராத்தில் நடந்துருச்சு, எல்லா இடத்துலையும் நடந்துருச்சு, உத்தரப்பிரதேஷ்லலாம். இது இப்போ கையில் எடுத்திருக்காங்க புதுசாக ஒரு ஆயுதத்தை. இவங்க வந்து இதுக்கு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே தொடர்ந்து நடக்கூட இந்த கம்யூனல் வயலன்ஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள், ஒரு சாலிட் பேட்டர்ன் ஒன்று வச்சுருக்காங்க.
முதல்ல ஏதாவது ஒரு ஹிந்து ஃபெஸ்டிவல் வருதுன்னா அதை ஒட்டி இந்த தரம் சன்சாத் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இந்த சோ கால்டு ரிலீஜியஸ் லீடர்ஸ் வந்து மேடை ஏறி வந்து பேசுவாங்க. பேசும்போது சரமாரியா முஸ்லீம்களை திட்டி முஸ்லீம்களை வந்து நம்ம வந்து முஸ்லீம் பெண்களை வந்து நடு ரோட்டில் இழுத்து போட்டு ரேப் பண்ணணும்னு சொல்லுவாங்க, மௌலானாஸ் எல்லாம் கொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க, மாஸ்கெல்லாம் அடிச்சு நொறுக்குங்க அப்படின்றதெல்லாம் இந்த ஹேட் ஸ்பீச் எல்லாம் பேசுவாங்க. அதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது. இதை பேசுனதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் ராமநவமியோ இல்லை ஹனுமன் ஜெயந்தியோ வரும்பொழுது இவங்க வந்து நாங்கள் ரேலி போகிறோம், ரிலீஜியஸ் ரேலி போகிறோம் கிளம்புறாங்க. ஆமாம், ரிலீஜியஸ் ரேலி போகிறோன்னு கிளம்புறாங்க. சரி, ரிலீஜியஸ் ரேலி போகிறாங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஒரு கடவுளுக்காக ஒரு ரேலி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து கையில் வந்து பூ இல்லை பழம் ஏதாவது எடுத்துகிட்டு போகலாம், இல்லை சாமிக்கு ஏதாவது நீங்கள் வச்சு படைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து கையில் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இவங்க ரிலீஜியஸ் ரேலின்ற பேரில் கையில் என்னத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க? கத்தி, ஷாட்கன், இதெல்லாத்தையும் தான் எடுத்துக்கிட்டு இவங்க ரேலிக்கு போகிறாங்க. அப்போ இவங்களுடைய நோக்கம் வந்து உண்மையிலேயே வந்து ஆன்மீகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த ரேலி வந்து இவங்களுக்கு ஒரு சாக்கு, அங்கே வந்து ஒரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணணும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்ஸ்லையுமே பொதுவாகவே ஒரு ரேலி அப்படின்னா அதுக்கு முன்னாலே பர்மிஷன் வாங்கணும். இவங்க பர்மிஷன் இருக்கோ இல்லையோ இவங்க ரேலி போகிறாங்க, அது வேறு விஷயம். பட் ஒரு ரூட்டு வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க. எது சென்சிட்டிவ் ஏரியாஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரேலி போங்க அப்படிங்கிற ஒரு ரூட்டை உங்களுக்கு வந்து அவங்க சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. இன்ஃபேக்ட் இப்போ இந்த ராமநவமி டைமில் மத்திய பிரதேஷில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் அஸ் வெல் அஸ் வெஸ்ட் பெங்கால்லையும் என்ன நடந்துச்சுன்னா இவங்க சார்ட் பண்ணி கொடுத்த ரூட்டை அவாய்ட் பண்ணிவிட்டு இவங்க வேணும்ட்டே முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிற ஏரியாக்குள்ளே இவங்க என்டர் பண்ணுறாங்க. அப்போது அதுலேருந்தே தெரியுது இவங்களோட இன்டென்ஷன் வந்து பக்தி கிடையாது அப்படின்னு. அங்கே என்டர் பண்ணுறவங்க சரி நீங்கள் வந்து சாமிக்காக நீங்கள் ஊர்வலம் போகிறீங்க, நீங்கள் ஏதோ கடவுள் பாட்டு பாடிட்டு போனீங்கன்னா பரவாயில்ல, அங்கே டிஜேவை வச்சு அங்கே பெருசாக மைக்கை போட்டு அங்கே நீங்கள் சாமி பாட்டு பாடாமல் அவங்கள தாக்கி வந்து பேசும் பொழுதும் பாடல்கள் போடும் பொழுதும் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ இவங்க இதை பண்ணுறாங்களா? இது கரெக்டாக ஒரு முஸ்லீம் மாஸ்க்கோ ஏதாவது ஒரு முஸ்லீம் ஏரியாவில் ஒரு முஸ்லீம் பாப்புலேஷன் இருக்கிற இடத்துல ஒரு மாஸ்க்கு முன்னால் போய் நின்றுக்க வேண்டியது, அங்கே வந்து வண்டியாக திட்ட வேண்டியது, இல்லை அந்த மாஸ்க்கு மேலே கலந்துட்டு எறிய வேண்டியது, இல்லை அங்கே போய் ஒரு சாஃப்ரான் ஃப்ளாகை வந்து நட்டுட்டு வர வேண்டியது. அப்போ இதெல்லாம் இவங்க பண்ணும் பொழுது வேணும்ட்டே இவங்களுடைய அடிப்படை இன்டென்ஷன் வந்து ஆன்மீகமோ இல்லை ராமரோ இல்லை ஹனுமானோ கிடையாது. இவங்களுக்கு ராமநவமியில் இவங்க ராமரை பற்றி அதிகம் நினச்சாங்களோ இல்லையோ முஸ்லீம்ஸை பற்றி தான் அதிகம் நினச்சிட்டு இருந்தாங்க, மாஸ்கை பற்றி தான் அதிகம் நினச்சிட்டு இருந்தாங்க. அதே தான் வந்து ஹனுமன் ஜெயந்திலையும் நடந்தது. அப்போ இவங்களுடைய அடிப்படை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொவோக் அவங்கள போட்டு நோண்டிகிட்டே இருக்கணும், குத்திகிட்டே இருக்கணும். அப்போ அவங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? அவங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று, இவங்க என்ன தான் ப்ரொவோக் பண்ணாலும் வேறு வழியே இல்லாமல் சகிச்சுக்கிட்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன். அது நீங்கள் எவ்வளோ நாள் தான் சகிச்சுட்டு போவீங்க? அது உங்களுடைய தன்மானம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? நீங்கள் வெறும் ஒரு மதத்தை பின்பற்றுறீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக உங்களை போட்டு ஒடுக்கிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு கட்டத்தில் உங்களுக்கு கோபம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அப்போ அந்த கோபம் வரும்பொழுது அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க. ரியாக்ட் பண்ண என்ன பண்ணுறீங்க? உடனே ஆன்டி நேஷனல்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து முன்கூட்டி பர்மிஷன் வாங்காமல் எந்த மாதிரியான நோட்டீஸும் கொடுக்காம ரைட் ராயலாக புல்டோசரை வச்சு அவங்களோட வீடெல்லாம் இடித்து வீடு கடை எல்லாத்தையும் இடித்து ஓவர் நைட் தரமட்டமாக்குறீங்க. இந்த பேட்டர்னை நம்ம வந்து நீங்கள் எல்லா கம்யூனல் வைல்ஸ்லையும் நீங்கள் பாருங்களேன், இந்த பேட்டர்ன் இருக்கும். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சுச்சுவேஷனை வந்து கொஞ்சம் நல்லிஃபை பண்ணணுங்கிறதுக்காக அங்கங்கே ஏதாவது ஒரு நியூஸத்தை வந்து கசிய விடுவாங்க சோஷியல் மீடியாவில். ஒரு ஹிந்து வந்து முஸ்லீமை காப்பாற்றினாரு, ஒரு முஸ்லீம் வந்து இந்து குடும்பத்தை காப்பாற்றினாரு, இது வருதா இல்லையா? ஆமாம். அப்போ இந்த ஒரு கான்சென்ட்ரேட்டடாக இந்த ஒரு பேட்டர்னை வந்து இவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் வர நியூஸஸ்லாம் நீங்கள் எடுத்து படிச்சிங்கன்னா இதுதான் அவங்க நடந்துட்டுருக்கு. அப்போ இவங்களுடைய நோக்கம் வந்து பக்தியோ கிக்தியோ இல்லை. பக்தினா அங்கே தான் அவ்வளோ பெரிய ராமர் கோவில் கட்டுறீங்கல்ல, அங்கே போய் கும்பிடுங்க. இல்லையா எதுக்கு மாஸ்க்கு முன்னால் போய் நின்று சத்தம் போடுறீங்க? அவங்க வந்து நின்று சத்தம் போடுறாங்களா? கோவிலுக்கு முன்னால் வந்து நின்று சத்தம் போடுறாங்களா? அவங்க அப்படியான சம்பவங்கள் அதிகமாக கேள்விப்பட்டது கூட இல்லை. அவங்க வராங்களா? உங்கள் கோவில் முன்னால் வந்து நின்று சத்தம் போடுறாங்களா? இல்லை கோவில் மேலே வந்து அவங்க வந்து வேறு ஏதாவது கல்லை விட்டு எறிகிறாங்களா? ஏதாவது பண்ணுறாங்களா? நீங்களா கத்தி கபடா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவீங்க, நீங்களா ஒரு 4 பேரை விட்டு கல்லை விட்டு எரிய சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் நீங்களா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ண வேண்டியது, இதை தானே இங்கே தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நான் வந்து எர்லியராகவே ஒரு இதில் நான் பதிவு பண்ணேன். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா உணவு, உடை, உறைவிடம். உணவில் கை வச்சுட்டாங்களா? நீங்கள் பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு முதல்ல பிரச்சனை பண்ணாங்க, அப்புறம் இப்போ ஹலால் மீட்டு சாப்பிடக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணுறாங்க. உடையில் கை வச்சுட்டாங்களா? ஹிஜாபை போட்டுட்டு படிக்க வராங்கன்ற ஒரே காரணத்துக்காக இன்றைக்கி கிட்டத்தட்ட 20,000 பிள்ளைங்க வந்து எக்ஸாம் எழுதாமல் வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. அவங்களுடைய படிப்புக்கும் முட்டுக்கெட்டு போட்டுட்டாங்க.
இன்றைக்கி வந்து உறைவிடத்தை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் போய் புல்டோசரை வச்சு இடித்து தள்ளுறாங்க. இந்த பேட்டர்னை அவங்க தெரிஞ்சு தான் செய்கிறாங்க. இதை வந்து தொடர்ந்து நடக்கும். இது வந்து இந்த இன்சிடெண்ட்டோட இது முடிஞ்சிடாது. இன்றைக்கி காலேஜ்லேயும் வர ஆரம்பிச்சிச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு யூனிவர்சிட்டிங்க. இன்றைக்கி என்ன நடக்குது அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே? ஒரு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, நீ ராமநவமி கொண்டாடுறங்கிறதுக்காக அடுத்தவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் மெத்த படித்த பல ஆய்வுகள் நடக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். மதத்துக்கும் அறிவுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. ரொம்ப அறிவாளியாக இருக்கிறவன் அது போவே மாட்டானே. அதுக்குள்ளே இருக்கிற மூட நம்பிக்கையெல்லாம் நம்ம கேள்வி கேட்போம்ல. அதை ஏன் நம்ம ஏற்றுக்கவே மாட்டோமே பல விஷயங்களை. அப்போ அது அறிவாளிகளும் மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் நீங்கள் இதையும் ஈக்குவேட்டே பண்ணாதீங்க. படிப்புக்கும் பகுத்தறிவுக்கோ இதுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. நல்லா மெத்த படித்தவங்களே சில மூட நம்பிக்கைகளை சில விஷயங்களை வந்து விஷமாக பரப்பிட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, எனக்கு அடிப்படையில் என்ன கேள்வினா, ஒரு ஹிந்து, இப்போ நான் ஒரு ஹிந்து அப்படின்னா எனக்கு இன்னொருத்தர் வந்து இதை பண்ணுங்க, நீங்கள் போயிட்டு ஒரு பள்ளிவாசல் மேலே கல்லறிங்க, இல்லை அவங்கள பற்றி அவதூறாக பேசுங்க அப்படின்னு இந்த தயார்படுத்துதல் இருக்குல்ல, அதுக்கு எப்படி வந்து ஒரு ஹிந்து மதத்தை ஏற்றுக்கிட்டவங்க எப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? இது சப்கான்ஷியஸாக நடக்குது இந்த தயார்படுத்துதல் அப்படிங்கிறது. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பொலிட்டீஷியன்ஸாக இருக்கட்டும், இல்லை ரிலீஜியஸ் லீடர்ஸாக இருக்கும், பிஜேபியை சார்ந்த எவ்வளோ லீடர்ஸ் வந்து எவ்வளோ கம்யூனலாக பேசுகிறாங்க, எவ்வளோ ஹேட் ஸ்பீச்சை வந்து பரப்புகிறாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் ஆனாலப்பட்ட பிரதம மந்திரியே பேசினார்ல, போராட்டக்காரர்களை அவர்கள் உடைகளை வைத்து அடையாளம் கண்டு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார்ல. அமித்ஷா எலெக்ஷன் பிரச்சாரம் போது என்ன பேசினார் அவர்? இவங்க வந்து அந்த இதில் போய் உத்தரப்பிரதேஷோடைய எலெக்ஷன் பிரச்சாரம் போது தான் நினைக்கிறேன் அவர், நீங்கள் வந்து 600 வருஷமாக நீங்கள் வந்து முஸ்லீம்ஸை வந்து நீங்கள் வந்து இப்போ விரட்ட போராடினீங்க, நாங்கள் 50 வருஷமாக போராடிட்டு இருக்கோம்னு பேசினாரா இல்லையா? யோகி ஆதித்யநாத் என்ன பேசினார் எலெக்ஷனில்? இது வந்து எலெக்ஷன் பிட்வீன் 80 and 20% அப்படின்னு பேசினார். இப்போ நார்த்தில் ஃபுல்லாக அப்படி தானேங்க இவங்க பேசி வந்து இவங்க ஓட் பேங்கை வந்து கன்சாலிடேட் பண்ணியிருக்காங்க. இந்து மதத்தை காப்பாற்றணும், ஒரு பெரும்பான்மையான இந்து மதத்துக்கு வந்து ஒரு சிறுபான்மையினரால் ஆபத்து அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு ஸ்டோரியை வந்து ஒரு இமேஜினரி வில்லன்ஸாக இவங்களை நிறுத்தி இவங்க கட்டமைச்சிட்டாங்கல்ல. இது வந்து இந்த கம்யூனல் மைண்ட் செட் இருக்குல்ல, இதை வந்து தொடர்ந்து அவங்க வந்து அந்த பாய்லிங் பாயிண்ட்லேயே வச்சுருக்காங்க. இதுக்கு காரணம் இவங்க பொலிட்டீஷியன்ஸ் பேசுகிறது, இந்த மதகுருமார்கள் பேசுகிறது. இன்னொரு முக்கியமான காரணம் மீடியா. நீங்கள் நார்த்தில் இருக்கக்கூடிய பல மீடியாக்களில் இன்றைக்கி நீங்கள் போய் டிவியை திறந்தீங்கன்னா அதில் எவ்வளோ கம்யூனல் அண்ட் எவ்வளோ ஹேட் ஸ்பீச், எவ்வளோ ஃபண்டமெண்டல் விஷயங்களை வந்து அவங்க வந்து பரப்புகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே வேதனையாக இருக்குது. ஒரு மீடியா, ஒரு எத்திக்கல் மீடியா வந்து என்ன பண்ணணும்? கம்யூனல் ஹார்மனியை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இந்த மாதிரி நடந்தால் கூட இது நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். பட் ஆனால் அர்னாப் கோஸ்வாமி, நவிகா குமார் போன்ற பத்திரிகையாளர்கள் வந்து ஸ்டுடியோவில் உட்காந்துக்கிட்டு அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துக்கிட்டு என்ன வேணுமோ இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட அவங்களுக்கு கொடுத்த அஜெண்டாவை அவங்க தெளிவாக செய்கிறாங்க. அவங்க யாருடைய கைக்கூலிகள்னு நமக்கு தெரியும். அப்போ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு கம்யூனிட்டியை வந்து ஒரு கம்யூனல் ஒரு மைண்ட் செட்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு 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 பரந்த மனப்பான்மை இருக்கிற ஒரு லிபரல் ஹிந்துவாக இருந்தால் கூட நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கே வந்து இஸ்லாமியர்களை பார்க்கும்போது சப்கான்ஷியஸாக ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுமா, ஏற்படாதா? இப்போ இவங்கெல்லாம் தொடர்ந்து 10 தடவை ஒரே விஷயத்த சொன்னாங்கன்னா 11வது தடவை யோசிப்பாங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்களே உண்மையிலே இவங்க மோசம் போல் இருக்கு அப்படின்னு தானே யோசிப்பாங்க. இன்றைக்கி ஒரு இஸ்லாமியராக இருந்து ஒரு சராசரி ஒரு ஒரு வடநாட்டில் கூட இல்லை, சவுத் இந்தியாவிலே கூட சொல்கிறேன், எவ்வளோ பேருங்க வீடு கொடுப்பாங்க வாடகைக்கு? நீங்கள் சொல்லுங்கள், கொடுப்பாங்களா வீடு வாடகை? கூட அவ்வளோ ஈஸியாக கிடச்சிருமா அவங்களுக்கு? இல்லை, ஒரு ஒரு சில இடங்களில் ஜாதி பார்ப்பாங்க, ஒரு சில இடங்களில் நம்ம இல்லைங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்க வேண்டியது நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க கஷ்டமாக இருக்குங்க, ஒரு வீடு வாடகை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இவங்க மோடி வந்து சொல்கிறாரு போராட்டக்காரர்களை அவங்களுடைய உடைகள் வச்சு அடையாளம் கண்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு யாராவது ஒருத்தர் தாடி வச்சுட்டு குள்ளா போட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்கள பார்க்குற பார்வையே மாறிடுது இல்லைங்க அந்த மாதிரி நீங்கள் சொல்லும்பொழுது.
அப்போ ஒருத்தருடைய மைண்ட் செட்டை எந்த அளவுக்கு சப்கான்ஷியஸாக மாற்றுறாங்க பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது மாறும். அப்போ அது மாறும்போது ஒரு மாப் மென்டாலிட்டி ஒன்று வரும். இப்போ நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அந்த ஃபண்டமெண்டல் ஆட்டிடியூட்ஸ் உங்கள் கூட இல்லை, உங்களுக்குள்ளே இல்லைன்னாலும் ஒரு 100-200 பேராக கூட்டமாக நிற்கிறாங்க, சுற்றி இருக்கிறவங்கலாம் கத்தியும் கண்ணையும் வச்சுக்கிட்டு இவங்க வந்து நம்ம நாட்டை வந்து இது பண்ண வந்தவங்க, இவங்களை வந்து அடித்து விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஆரம்பித்தான்னா அந்த நேரத்தில் வந்து சமயோஜிதமாக யோசிக்கக்கூடிய திறன் வந்து எவ்வளோ பேருக்கு இருக்கும்? இருக்காது. மேக்ஸிமம் 99% இருக்காது. அப்போ நீங்கள் ஒரு கம்யூனல் ரயட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த சைடு 100 பேர் அடிக்கிறான், அந்த சைடு 100 பேர் அடிக்கிறான்னா அவனுக்கும் இவனுக்கும் என்ன முன்விரோதம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. இவன் யாருன்னு கூட அவனுக்கு தெரியாது, அவன் யாருன்னு இவனுக்கு தெரியாது. எந்த காரணத்துக்காக அடிக்கிறாங்க? நீ ஹிந்து அதனால நான் அடிப்பேன், நீ முஸ்லீம் நான் அதனால அடிப்பேன். இதுதானே நடக்குது. அப்போது ஒரு சில பேருடைய ஒரு வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட்டுக்காகவும் ஒரு சில பேர் அமைக்கக்கூடிய ஒரு நரேட்டிவுக்காகவும் கடைசியில் கஷ்டப்படுறது யார்? பொதுமக்கள். அந்த பொதுமக்கள் தான். அவன் வந்து ஒரு கம்யூனல் ரயட்டில் வந்து அவன் வந்து இந்த மாதிரி ஹேட் ஸ்பீச் பேசுகிற மதகுருகளாக மாட்டிக்கிறாங்க. அவங்க கம்ஃபர்டபுளாக பேசிட்டு எங்கேயோ உட்காந்துக்கிறாங்க. பிஜேபி ஆட்களாக மாட்டிக்கிறாங்க, பிஜேபி தலைவர்கள் மாட்டிக்கிறாங்களா? அவங்க கம்ஃபர்டபுளாக பேசிட்டு எங்கேயோ உட்காந்து வேடிக்கை பார்க்குறாங்க. இப்போ மாட்டிக்கிறது யாரு? பக்கத்தில் இருக்கிற இந்து முஸ்லீம் தானே அடிச்சுக்கிறாங்க. உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய உன் நெய்பரை, உன் சகோதரத்தை தானே நீ அடிக்கிற. பட் தட் ஆட்டிடியூட் வந்து அந்த ஒரு மாப் மென்டாலிட்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிடும். நீங்கள் அந்த கம்யூனல் மைண்ட் செட்டை வந்து நீங்கள் ஆல்வேஸ் ஒரு பாய்லிங் பாயிண்ட்லேயே நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, கான்ஸ்டண்ட்டாக தினமும் அதையே நீங்கள் பேசி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக மாப் மென்டாலிட்டியாக மாறும். அது மாறும்பொழுது ஒரு சின்ன ப்ரொவோகேஷன் போதுங்க, ஒரு சின்ன விஷயம் போதும். ஒருத்தன் வந்து செத்து போன எருமை மாட்டுடைய தோலை வந்து அவன் உரிச்சான் அப்படிங்கிறதுக்காக அவனை அடித்து கொண்டு போட்டாங்களா இல்லையா? எவ்வளோ பேர் வந்து பீஃபா இல்லையான்னு தெரியாமலே அவன் ஒருத்தனை சாவடிச்சாங்கல்ல. அதுக்கப்புறம் அதை ஆய்வு பண்ணோன்னு அது பீஃபே இல்லை, அது மட்டன்னு தெரிஞ்சதில்ல. அப்புறம் சின்ன விஷயம் போகிறோம்ல, ஒரு சின்ன பொறி போதும்ல, அதுதான் நடக்குது இன்னைக்கு. ஆனால் வந்து இப்போது இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து இந்து மதத்தில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கு, வன்முறை கூடாது, மற்றவங்களை கொல்லக்கூடாது, இதெல்லாம் அடிப்படையில் எல்லா மதங்கள்லையும் இருக்குது, எல்லா மதத்துலையும். ஆனால் அதை வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கூட இந்த வடக்க இருக்கிறவங்க யோசிக்க அதுதான் சொல்கிறேன். அவங்களுக்கு அந்த சிந்தனையை வந்து டோட்டலாக மழுங்கடிச்சிட்டாங்க. இதில் தான் நான் சொன்னேன் கம்யூனல் மைண்ட் செட்டை ரெடி பண்ணுறது அப்படின்னு. திரும்ப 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 இவங்களால நமக்கு ஆபத்து, இவங்களால நமக்கு ஆபத்து, இவங்களால நம்ம மருதத்துக்கு ஆபத்து, இவங்களால நம்ம தர்மத்துக்கு ஆபத்து, இது இந்து நாடு, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு தானே வருவாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச எலெக்ஷனில் 4 மாநிலங்களில் பிஜேபி எப்படி வெற்றி பெற்றாங்க? இவங்க செஞ்ச வளர்ச்சி பணிகள் எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டாங்க. என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க? 80 versus 20, இந்து ராஷ்டிரம் அமைப்போம், ராமராஜ்யம் அமைப்போம், இப்படி சொல்லி தானே ஓட்டு கேட்குறாங்க. இது எல்லாத்துக்கும் இன்னொரு அடிப்படை காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பகத்சிங் வந்து கீர்த்தின்னு ஒரு மேகசினில் 1920களிலேயே எழுதியிருக்காரு. அப்போவும் இந்த மாதிரி கம்யூனல் ரைட்ஸ்லாம் அதிகமாக இருந்தது, லாகூர்லலாம் நிறைய நடந்தது. அப்போ வந்து அவர் எழுதுறாரு, இந்த விஷயத்தெல்லாம் எழுதிட்டு அவர் அடிப்படையாக இதுக்கான காரணம் என்னன்னு எழுதுறாருன்னா, எக்கானமி ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் அதிகமாக நடக்கும் அப்படிங்கிறாரு. மனுஷன் வந்து பசியில் இருக்கான், பஞ்சத்தில் இருக்கிறான், அவனுக்கு வருமானம் இல்லை, அவனுக்கு வேலை இல்லை, அப்படிங்கும் பொழுது அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை வந்து நீங்கள் வந்து எப்படி சேனலைஸ் பண்ணுவீங்க? இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எக்கனாமிக்காக ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய காமன் மக்களுடைய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் 2 விதமாக சேனலைஸ் பண்ணலாம். அதை கரெக்டான விதத்தில் நீங்கள் சேனலைஸ் பண்ணிங்கன்னா அது ரெவல்யூஷனாக மாறும், புரட்சியாக மாறும். அதுதான் வந்து ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷன். ஃப்ரான்ஸில் அதுதானே நடந்தது. மக்கள் ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்டு இருந்தோன்னா அந்த பெண்கள்லாம் வந்து ரிவோல்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரெவல்யூஷன் வந்து தான் அது எல்லாமே ஃபுல்லாகவே மாறுச்சு. அதே நீங்கள் வந்து தவறான முறையில் வந்து நீங்கள் வந்து இந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை சேனலைஸ் பண்ணிங்கன்னா ஜெர்மனியில் என்ன நடந்துச்சு? அதுதான் நடக்கும். எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டாங்களா? இந்த ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் அடிச்சுக்கும் பொழுது ஒருத்தன் வந்து நான் தான் வந்து உங்களை காப்பாற்ற வந்த ஒரு கடவுள்னு ஒரு ஹிட்லர் வந்து நின்னானா? இன்றைக்கி அப்படி தானே நிற்கிறாங்க. நான் தான் விஸ்வகுரு, நான் தான் இந்தியாவை காப்பாற்ற வந்திருக்கேன்னு தானே நிற்கிறாங்க. இதுதாங்க நடக்கும். இதுக்கு வந்து வரலாறுல வந்து நிறைய தரவுகள் இருக்குது. நான் வந்து வெறும் இதை தான் சொல்கிறேன். நீங்கள் உலகத்தில் எல்லா இடத்துலையும் நீங்கள் பாருங்கள், எங்கெல்லாம் வந்து கம்யூனல் ரயட்ஸ் வருதோ, எங்கெல்லாம் இனப்படுகொலைகள் நடக்குதோ, அங்கெல்லாமே இதே தான் ஃபார்முலாவாக இருக்கும். இதே மாதிரி தான்
மீ அஸ் வர்சஸ் தெம்னு செப்பரேட் பண்ணி வச்சு தான் இதை தான் பண்ணுவாங்க. இதை தான் ரொம்ப அழகாக கிரெகரி ஸ்டாண்டன் வந்து கொஞ்ச நாள் முன்னால் கரண்ட் தாப்பர் இன்டர்வியூவில் வந்து அவர் சொன்னார். ஜீனோசைட் வாட்ச்னு ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு அமைப்போட ஃபவுண்டர் அண்ட் சேர்மன் அவர் அதை தான் சொல்கிறாரு. இனப்படுகொலை ஏற்படுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் வந்து இன்றைக்கி வந்து இந்தியாவில் இருக்குது. இட் இஸ் ரைப் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அரசியல்வாதிகள் வந்து ஒரு தனக்கான அரசியலுக்காக இந்த மாதிரியான பிரச்சனைகளை கையில் எடுக்கும்போது இந்து மதத்தை போதிக்கிற மத குருமார்கள் எப்படி வந்து ஒரு ஒரு அவங்க மத குருமார்கள் கூடுற கூட்டத்திலேயே இந்த மாதிரியான வன்முறையை எப்படி பேசுறாங்க? அவங்களுக்கு வந்து மதம் அப்படிங்கிறதே கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சுங்களே. இல்லை, இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டோட ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல பேசினாலும் இப்போ லாஸ்ட்டாக வந்து அந்த அரியலூர் பள்ளி மாணவி விஷயத்திலேயே ஒரு நாள் 2 நாளில் அது அந்த அந்த பிரச்சனையை பிஜேபி என்ன பண்ணுச்சு, அதுக்கு ரியாக்ஷன் என்னன்னு ஒரு நாள் 2 நாளில் நடந்துருது. இங்கே நம்ம அதிகமாக அவங்களால அதை பண்ண முடியல, தமிழ்நாட்டில் அது அதிகமாக பண்ண முடியல. அதே நேரத்தில் இப்போ வந்து இந்து மதத்தில் இருக்கிறவங்களோ இல்லை எந்த மதம் பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களே வந்து வெளியில வந்து இது இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்கேல் பட்டியல் அப்படிதானே பண்ணாங்க. அந்த மக்கள் எல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவா கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொல்றாங்கல்ல. அந்த தெளிவு இங்க மக்களுக்கு இங்க இருக்குங்க. சவுத்துலன்னு கூட சொல்ல மாட்டேன், கர்நாடகாலெல்லாம் அந்த தெளிவு இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இந்த தெளிவு நார்த்தில் இருந்திருந்தா பிஜேபி ஜெயிச்சிருக்காதே. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய மூளையை வந்து இவங்க வந்து இந்த மதம் பிரிவினைவாதம் பேசி எந்த அளவுக்கு மூளையை மழுங்கடிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கறது யோசிங்க. அதை தாண்டி அவன் எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறானே. எனக்கு வந்து வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அடுத்த வேலை. இந்து மத குருமார்களும் அரசியல்வாதிகள் பிடியில தான் இருக்காங்க. கண்டிப்பா அவங்க தெளிவா எங்க தரம் சன்சாதுல தெளிவா பேசுறாங்க. அந்த ஆளு அடுத்தது யோகி ஆதித்யநாத் தான் முதலமைச்சராக வரணும், அப்படி வந்தா தான் நம்மளுடைய இந்து தர்மத்தை காப்பாற்ற முடியும், அப்பதான் இருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி போட்டுட்டு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு இப்படியே பேசுறாங்க. அவன் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவோம், நம்ம இந்து தர்மத்தை தான் அரசியலமைப்பு சட்டமா கொண்டு போய் வைப்போம்னு பேசுறாங்க. அவன் இதுக்கு மேல என்ன வேணும் நமக்கு ப்ரூஃப்? இவங்கெல்லாம் அவங்க கைக்குள்ள இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ இந்து மதம் சொல்கிறது ஒரு பக்கம், பாஜகவினரோ இல்லை ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் சொல்கிறது தான் அவங்களுக்கு பகவத்கீதை, அதை தான் வெளியில் பிரசங்கம் பண்ணுறாங்க. பிஜேபி இஸ் நத்திங் பட் தி பொலிட்டிக்கல் விங் ஆஃப் தி ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸோடைய அஜெண்டாவை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான பொலிட்டிக்கல் விங் தான் பிஜேபி. இவங்க மத குருமார்கள்லாம் தேர் ஆல் அலைட் டு தட். அதை தானே நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து வி ஆர் ரியலி தேங்க்ஃபுல்லுங்க. நம்ம வந்து நிறைய வந்து சமூக நீதி, மாநில சுயாட்சி, உரிமைகள் இதெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே வந்து 100 வருஷத்துக்கு முன்னால் ஏதோ அவங்கெல்லாம் பேசி வச்சுட்டு போனதுனால நாம் தப்பிச்சோம். இன்றைக்கி வந்து ஒரு பெரியாரை எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கோம், ஒரு அம்பேத்கரை வந்து எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்கோமோ நம்மளாம் தப்பிச்சோம். நம்மளுக்கெல்லாம் கொஞ்சமாவது சுயமாக சிந்திக்கிறதுக்கான அறிவு இருக்குது. அதனால தான் ஒரு இளையராஜா சொன்னாலும் சரி, ஒரு பாக்யராஜ் சொன்னாலும் சரி, நீ இசை ஞானியாகவே இருந்துட்டு போடா, நீ வந்து ஸ்க்ரீன் பிளேயில் கிங்காக இருந்துட்டு போடா, எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நாங்கள் அதை நம்ப மாட்டோம், உன் இசையை நாங்கள் ரசிப்போம், ஆனால் இது எங்களுக்கு தேவையில்லைன்ற சொல்கிற தெளிவு இன்னைக்கு மக்களுக்கு இருக்குது. அதுக்கு வந்து நாம் வந்து உண்மையிலேயே வந்து பெரியார் போன்றவர்களுக்கு வந்து நாம் நன்றி சொல்லணும். அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு சிந்தனை தெளிவு வந்து இங்கே இருந்திருக்காது. நம்மளும் வந்து ஒரு உத்தரப்பிரதேசம் மாதிரி, ஒரு கர்நாடகா மாதிரி இருந்திருப்போம். அந்த மாதிரியான சூழல் தமிழகத்திலையும் ஒரு சில இடங்களில் பிஜேபியினர் சொல்கிறதுக்கு அதை கேட்டுட்டு பிரச்சனை பண்ணுற ஆட்கள்லாம் இங்கேயும் முளைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருப்பாங்கங்க. அவங்க அஜெண்டாவை வந்து அவங்க வந்து ப்ராபகேட் பண்ணுறது. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்குது, பண பலம் அவங்க கையில் இருக்குது. அதனால் அவங்களுடைய எண்ணம் தான் சட்டமாகிறது, அவங்களுடைய விருப்பம் தான் கலாச்சாரம் ஆகிறது. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு சூழலில் தானே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ தொடர்ந்து அதை முயற்சி பண்ணத்தான் செய்வாங்க. ஆட்சியும் பணமும் அவங்க கையில் இருக்கும்போது ஏன் முயற்சி பண்ண மாட்டாங்க? அவங்களுடைய கோல் என்னது? ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே மொழி, இதுதான். அப்போ அதை வந்து அந்த ராமராஜ்யத்தை, அந்த அகண்ட பாரதத்தை அமைக்கணுங்கிறத முயற்சியில் அவங்க ஈடுபடத்தான் செய்வாங்க. அதுதான் அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே அதுதானுங்க. இன்றைக்கி இவ்வளோ நாம் பேசுகிறோம்ல, ஃபாரின் மீடியாலாம் வந்து காரி துப்புறாங்க. எல்லா ஃபாரின் மீடியாலையும் வந்து இன்றைக்கி வந்து இந்தியா வந்து நம்ம வெக்கப்படணும். நீங்கள் அவங்க எழுதுகிற ஆர்டிகல்ஸ் எல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் மோடி வாய் மூடிட்டு இருக்காருன்னு கேட்குறாங்க.
ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல, ஒரு பிரதம மந்திரிக்கு ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கா இல்லையா? இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது. இப்போ இந்த இதில் டெல்லியில் நடந்தது. இதுக்கு முன்னால் ராமநவமி சொல்லிட்டு 7-8 ஸ்டேட்டில் வந்து பெரிய பெரிய கலவரம்லாம் வெடிச்சது. அதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிஜாப் போது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஹலால் மீட் போது ஹிஜாப் போது கீழே எவ்வளோ ரைட்ஸ் வெடிச்சது. ஹலால் மீட்டு இதுக்கு முன்னால் இந்த வேளாண் சட்டங்கள் போது பிரச்சனையாச்சு. சிஏ என்ஆர்சியும் போது பிரச்சனைகளாச்சு. ஏதாவது ஒரு தருணத்தில் வாயை திறந்து இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா? வாய்க்கு வாய் சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்னு சொல்கிறாருல, என்ன அர்த்தம் அதுக்கு? எல்லோரும் சேர்ந்து இருக்கணும், எல்லோரும் ஒற்றுமையாக முன்னேறணும் அப்படிங்கிறதுன்னு அர்த்தம். வாய்க்கு வாய் சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்கிறீங்களே, அதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறீங்களா? அப்போ உண்மையிலே நீங்கள் அந்த வாக்கியத்துக்கு உண்மையிலே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அந்த வார்த்தையை தான் நீங்கள் வந்து உங்கள் கோட்பாடாக நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ஒரு வார்த்தை சொல்லணும்ல. மாதம் பேசுகிறாருல மன் கி பாத்தில், ஒவ்வொரு மாதமும் பேசுகிறாருல மன் கி பாத்தில், ஒரு வார்த்தை சொல்லலாம்ல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க, அவங்கவுங்க மதம் அவங்கவுங்க ஃபாலோ பண்ணிட்டு போங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸாக இருங்கன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரங்க ஆகும்? நினச்சா சொல்லிடலாம். ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? நினச்சா சொல்லலாம் இல்லையா? அவர் சொல்லலாம். அவர் நம்ம எல்லாருமே வந்து என்னதான் நமக்கு மாற்று கருத்து இருந்தாலும் வி ரெஸ்பெக்ட் ஹிம் as the Prime Minister of our country. அப்போ நீங்கள் சொல்லலாம்ல, நீங்கள் ஒரு மூத்தவர் தானே, நீ சொல்லலாம்ல. ஒரு அப்பா ஸ்தானத்தில் வச்சு தானே உங்களை இவ்வளோ பேர் பார்க்குறாங்க. இந்துக்கள் எல்லாம் உங்களை கடவுள்னு கொண்டாடுறாங்கல்ல. அப்போ நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, அந்த மாரல் ஆப்ளிகேஷன் உங்களுக்கு இல்லை. அப்போ ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன்னா சொல்ல முடியாது அவங்களால, ஏன்னா உங்களுக்கு சொல்ல வேண்டாம். அதுதான் உங்களுடைய அஜெண்டா. இன்றைக்கி எக்கானமி இவ்வளோ மோசமாக இருக்குல்ல, இது இம்ப்ரூவ் பண்ணால் இந்த பிரச்சனையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிருங்க. அவன் வேலை வெட்டி இருந்ததுன்னா, அவன் வேலைக்கு போகிறான், அவன் வந்து சம்பாதிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவன் ஈடுபட மாட்டான். அவனுடைய எண்ண ஓட்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. இன்றைக்கி லேபர் ஃபோர்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய லேபர் ஃபோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 3.5 பில்லியனாக சுருங்கிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன? பாதி பேர் வேலைக்கு முயற்சி கூட பண்ண மாட்டேங்கிறான்னு அர்த்தம். 2 நாள் முன்னால் 2 ஆர்டிக்கிள் வந்ததுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் வந்து உச்சத்தை தொட்டிருக்கு. வரலாறு காணாத உச்சம், 30 வருஷத்தில் வரலாறு காணாத உச்சத்தை தொட்டிருக்கு. இன்ஃப்ளேஷன், நம்ம பெட்ரோல் டீசல் வரி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அத்தியாவசிய பொருட்களுடைய விலையெல்லாம் ஏறிடுச்சு. அரிசி, பருப்பு, மிளகா, உப்பு, புளி, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, சமையல் எண்ணெய். அதே நேரத்தில் ஒரு பக்கம் வேலை இல்லை, இதெல்லாம் ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் வேலை இல்லை, அடுத்த வேலை சோத்துக்கு வருமானத்துக்கு வழி இல்லை. அவன்கிட்ட போய் அவன் வந்து அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கும் பொழுது அவன்கிட்ட போய் இதில் நீங்கள்லாம் இப்படி இருக்கிறீங்கன்னா அதுக்கு இவங்க தான் காரணம்னு சொன்னான்னா அவன் மைண்டை எவ்வளோ நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணுறீங்க. அதை தானே இப்போ நார்த்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்க ஜெயிச்சாங்க. எங்களுக்கு வேலை வெட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் அடுத்த வேலை சோத்துக்கு சிங்கி அடித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் புள்ளக்குட்டிங்க வந்து படிக்கலைனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்து தர்மத்தை நம்ம காப்பாற்றணும். ஏன்னா இது இந்தியா, இது இந்து நாடு, இந்துக்களுடைய தர்மத்தை நம்ம காப்பாற்றணும். இந்துக்களுக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு 20 கோடி முஸ்லீம்ஸ்னால ஆபத்து. எனக்கு வந்து இதில் முன்னாடி என்னென்னா, நீங்கள் உங்களோட பேட்டியில் குறிப்பிடும் போது சொல்லியிருந்தீங்க, இதில் வந்து பாதிக்கப்படுறது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அமைச்சர்களோ அல்லது வந்து அவங்க பாதிக்கப்படுறதில்ல. இதில் பாதிக்கப்படுறது வந்து இந்த ஹிந்து பாலிட்டிக்ஸை எவன் களத்தில் போய் நின்று சூலாயுதத்தை ஏந்தி நிற்கிறானோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களில் வந்து சமூகத்தின் உயர்மட்டத்தில் பொருளாதார அளவில் உயர்ந்திருக்கிற பிராமின்கள் வந்து அதிகமாக போராட்ட காலத்திலே நீங்க வடக்க பார்த்தாலும் வரவே மாட்டாங்க. அவங்க பிஜேபியோட அஜெண்டாவே அதுதான். தலித்துகள் குறிப்பா வந்து ரொம்ப இடைநிலை சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அம்பேத்கரோட மோடியை ஒப்பிடுறது அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்கிற தலித்துகளை குறி வச்சு மத்திய அரசு கண்டிப்பா தலித் ஓட்டு பேங்கை வந்து கேப்சர் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் வந்து மோடிக்கு வந்து அம்பேத்கருடைய முகமுடியை போடுறாங்க. நார்த்தில் வந்து ஈஸியாக அந்த பிரிவினைவாதம் பேசி அவங்க அதை வந்து கேப்சர் பண்ணிட்டாங்கங்க. இங்கே வந்து அவங்களால பிரிவினைவாதம் பேச முயற்சி பண்ணாங்க, இங்கே எடுப்பட மாட்டேங்குது. அப்போ இந்த ஒட்டுமொத்த தலித் ஓட் பேங்க், நீ தலித்துடைய எஸ்சி/எஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு என்டையர் இந்தியாவில் வந்து இஸ் அபவுட் 22 to 25% இருக்காங்கங்க. இப்போ ஹிந்துக்கள்லேருந்து அந்த 20 to 25% நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஹிந்து பெரும்பான்மையா? இல்லைல்ல.
அப்போது இவங்களுக்கு வந்து ஹிந்து பெரும்பான்மையான ஒரு விஷயம், இந்துக்களை ஒன்று கூடுங்கள், இந்துக்களை ஒன்று கூடுங்கள்னு எதுக்கு சொல்கிறாங்க? அதை பெரும்பான்மையாக காட்டணும்னா இவங்க இல்லைன்னா அவங்களால முடியாதுங்க. அதனால் இவங்களை எப்போவுமே கூட வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து இந்துக்களை ஒன்று கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போய் சாமியை கும்பிடணுன்னா நீ வந்து சூத்திரன், நீ வெளியில் நில்லு, நான் பிராமணன், நான் உள்ளே போவேன் அப்படின்னு அங்கே ரூல் பேசுவாங்க. அப்போ இவங்களுக்கு தேவைன்னா இவங்க வந்து சாதி பேசிப்பாங்க. இவங்களுக்கு எப்போல்லாம் கன்வீனியன்ட்டாக இருக்கோ அப்போல்லாம் வந்து இந்துக்களை ஒன்று கொடுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ இந்த 20% இல்லை 25% வந்து இதை விட்டு போயிட்டாங்கன்னா இவங்க பெரும்பான்மையே கிடையாதுங்க. அப்புறம் என்ன இந்து ராஷ்டிரா? இவங்களை வெறும் இவங்களுக்கு தேவையான இவங்களோட செய்தி இந்த பிரெயின்ஸ் வந்து இந்த 3%. இந்த திட்டத்தெல்லாம் வகுக்கிறது என்னமோ அந்த 3%. ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது இந்த மாதிரி இடைநிலை சாதிகளையும் இந்த தலித்துகளையும் பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள யூஸ் பண்ணுறாங்க, ஆயுதமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட கருவிகள் தான் இளையராஜாவும் பாக்யராஜும். அவங்களுடைய அஜெண்டாவை கொண்டு போய் மக்கள்கிட்ட ப்ராபகேட் பண்ணுற கருவிகளாக தான் இளையராஜா பாக்யராஜையும் யூஸ் பண்ணுறாங்க. வகுப்புவாத கலவரங்கள் சமீப காலமாக அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது பிரதமர் வந்து இதுக்கு வாய் திறக்காதது அதிர்ச்சி அளிக்குது அப்படின்னு சொல்லி திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் எல்லாருமே 13 கட்சிகள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்னைக்கு அந்த ஜஹாங்கீர்புரியில் பிரச்சனை நடக்கும்போது களத்துக்கு போகிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைமைக்குழு நிர்வாகியாக இருக்கிற பிருந்தாகாரத்து தான் போகிறாங்க. ஏன் அவங்க போகிறதுக்கு என்ன? போக மாட்டேங்கிறாங்க. அதுதானே ப்ராப்ளம். அரவிந்த் கெஜ்ரிவால் போயிருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லையே, ஏன் போக மாட்டேங்கிறாரு? அப்போ அதுலேருந்தே தெரியுதுல்ல அவங்களுடைய எல்லாமே வந்து இதில் போகணுங்க, போக மாட்டேங்கிறாங்க. அதுதான் நான் சொல்கிறேன். காங்கிரஸ் நான் ஆரம்பத்திலேயே அதை சொல்லிட்டேன். நீங்கள் வந்து யூ ஹாவ் டு பி அ ஸ்ட்ராங் அப்போசிஷன். நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆட்டிடியூடை வந்து நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா தான் முடியும். சும்மா நம்ம கண்டிக்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம கடிதம் எழுதுறதுல வந்து எதுவுமே நடக்க போகிறதில்ல. களத்தில் இறங்கணும் நீங்கள். ஆனால் இறங்க விடமா எங்கே இவங்களும் வந்து அந்த ஓட் பாலிட்டிக்ஸ்குள்ளே தானே இங்கே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எல்லாருமே அது தானே. இப்போ காங்கிரஸும் அந்த மாதிரி ஒரு இதில் தானே மாட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வந்து இந்துக்களுடைய ஓட்டை இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குல்ல அவங்களுக்கு. ஏன் ஆம் ஆத்மி பார்ட்டி தான் அந்த தொகுதியில் வந்து ஜெயிச்சு, அவர் கிட்டத்தட்ட 80,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாருன்னு நினைக்கிறேன் அந்த தொகுதியில். அவர் ஏன் அவர் வரமாட்டேங்கிறாரு களத்துக்கு? வந்து நிற்க வேண்டியது தானே. உங்களை நம்பி தானே அந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் நீங்கள் வந்து நிற்கலைன்னா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்க செலக்ட் பண்ணாங்க? அப்போ அவங்களுக்கு இருக்கிற எல்லா ஆப்ஷனையும் நீங்கள் எக்ஸாஸ்ட் பண்ணுறீங்கல்ல. நீங்களும் வந்து பி டீமாக தானே செயல்படுறீங்க. அதுதானே நடந்துட்டுருக்கு இன்றைக்கி. வெரி அன்ஃபார்ச்சுனேட். ஸ்ட்ராங்காக த ஆப்போசிஷன் ஷுட் பி மோர் ஸ்ட்ராங்குங்க. அது அந்த ஸ்ட்ராங் அப்படிங்கிறது நான் சொல்கிறது வந்து இப்போ எல்லா எதிர்கட்சியும் வந்து இணைந்து இந்த மாதிரி அறிக்கை விடுறதுல மட்டும் இல்லை, செயல்படுறதுலையும் வந்து அந்த யூனிட்டி இருக்கணும். இந்த சின்ன சின்ன ஈகோ இஷ்யூஸ் இருக்குல்ல, நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ பெரிய சிஎம்மா நான் பெரிய சிஎம்மா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் களைஞ்சிட்டு நமக்கு எல்லாமே காமனாக ஒரு அஜெண்டா இருக்குது, நமக்கெல்லாம் ஒரு காமனாக ஒரு எதிரி இருக்கான். அப்போ அதை வந்து நம்ம எப்படி டேக்கிள் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும். யார் வேணா ராஜாவாக இருந்துடலாங்க, பிரச்சனை கிடையாது. பட் கிங் மேக்கராக இருக்கிறது தான் கஷ்டம். ஒரு கிங் மேக்கராக இருந்து ஒரு நல்ல ஒரு ராஜாவா அந்த யாரை வேணா வந்து நீங்கள் போய் உட்கார வைக்கலாம். அது வெறும் ஒரு அலங்கார பதவி தான் அது. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து நல்ல பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் நல்ல அட்மினிஸ்ட்ரேஷனாக இல்லைன்னா நீங்கள் ஒரு நல்ல பிரதமராக இருந்தும் பிரயோஜனம் இல்லையா? ஸோ அதனால் அதை தான் வந்து நம்ம சரி பண்ணணும். அம்பேத்கர் எவ்வளோ அழகாக சொன்னார், நம்ம கான்ஸ்டிடியூஷன், நான் எழுதியிருக்கிற கான்ஸ்டிடியூஷன் வந்து நல்லதாகவும் இருக்கிறதும் கெட்டதாக இருக்கிறதும் அது அந்த கட்சியோடைய அந்த மக்களுடைய கையில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த கவர்மெண்ட்டோட கையில் தானே இருக்குது இன்றைக்கி கான்ஸ்டிடியூஷன் நல்லதாக இருக்கிறதும் கெட்டதாக இருக்கிறதும். இன்றைக்கி கான்ஸ்டிடியூஷனை ஒவ்வொரு நடவடிக்கையிலும் இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரான தானே நடவடிக்கைகள் தானே எடுக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தையே லிட்டரலாக காலில் போட்டு மிதிக்கிறாங்க. அப்படிப்பட்டவரை நீங்கள் டாக்டர் அம்பேத்கரோட நீங்கள் கம்பேர் பண்ணாங்கன்னா கோவம் வருமா வராதா? கோபம் வரலாம். ஆனால் அது வந்து ஒரு அந்த முன்னுரையே அவர் எழுதினாரா இல்லையா அப்படின்றது அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை தான் நான் சொல்கிறேன். அதை தான் நான் சொன்னேன், கருவியாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னேன் நான். அவங்க தெரிஞ்சே அந்த கருவியாக இருக்காங்க, தெரியாமல் சில பேர் வந்து கருவியாக மாறுறாங்க, அவ்வளோதான். வெரி சிம்பிள். அது அவங்க எந்த ரகம் அப்படிங்கிறதுலலாம் அந்த ஆராய்ச்சியில் நம்ம போக வேண்டாம். அவங்க கருவி, அவ்வளோதான். இவங்களுக்கு ஒரு முகமடி, இவங்களுக்குன்னு சொல்லிக்கிற மாதிரி யாராவது ஒரு லீடர், பேன் இண்டியா லீடர், ஒரு பிஜேபி லீடர் நீங்கள் சொல்லுங்களேன், ரொம்ப நல்ல லீடர், அம்பேத்கருடைய ஸ்டேச்சருக்கு ஏற்ற மாதிரி ஒரு லீடர் நீங்கள் சொல்லுங்களேன். பிஜேபியில் யாராவது இருக்காங்களா? ஒரு காங்கிரஸில் ஒரு நேரு சொல்லலாம், ஒரு இந்திரா காந்தி சொல்லலாம். பிஜேபியில் யார் சொல்லுவீங்க?
யாருமே இல்லையே. அப்போ இவங்களுக்கு ஒரு ஒரு அடையாளம் தேவைப்படுதில்ல. அதனால தான் வந்து ஒரு பட்டேலுக்கு செலவைக்கிறாங்க, ராமானுஜருக்கு செலவைக்கிறாங்க, அனுமானுக்கு செலவைக்கிறீங்க. ஒரு பக்கம் செலவைக்கிறீங்க, இன்னொரு பக்கம் ஒருத்தனோட வீட்டை போய் அடிக்கிறீங்க. அதைத்தான் நான் சொன்னேன். காவியும் கலவரத்தையும் தவிர மோடிக்கு என்ன அடையாளம் இருக்குது சொல்லுங்கள்? ஒரு பக்கம் 4 பக்கத்துலையும் போய் ஹனுமான் சிலை வந்து 107 அடிக்கு ஹனுமான் சிலை வச்சுட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடுமா? சுற்றி இருக்கிற நாட்டோடலாம் சண்டை. நீங்கள் ஹனுமான் சிலை வைக்கிறீங்க, அவன் செல்ஃபோன் டவர் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் இதுதான் வளர்ச்சியா? ஒரு நாட்டுடைய வளர்ச்சியா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் நாட்டோட வளர்ச்சின்னு இந்த 108 அடிக்கு ஹனுமான் சிலை வச்சுட்டானா ஹனுமான் வந்து காப்பாற்றிடுவார் நாளைக்கு பிரச்சனைன்னா? இன்னைக்கு வந்து மின்தடை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். உடனே வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தோடனே மின்தடை வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு கோலே தட்டுப்பாடு இருக்குங்க. 178 அனல் மின் நிலையங்கள் இருக்கு நம்ம இந்தியாவில். அதுல 170க்கும் மேல இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்களை வந்து கோலுடைய ரிசர்வ்ஸே ரொம்ப கம்மியா இருக்கு. நியாயமாக பார்த்தா 15 நாளுக்கான ரிசர்வ்ஸ் வச்சுக்கணும். கொஞ்சம் டிஸ்டன்ட்டில் இருக்கிற ரிசர்வ்ஸ் வந்து 26 days 1 monthக்கான ரிசர்வ்ஸ் வந்து அவங்க வச்சுக்கணும். இன்னைக்கு 7 நாள் 8 நாளுக்கான ரிசர்வ்ஸ் தாங்க இருக்கு. இப்போ நீங்க திமுக குறை சொல்லணும்னா இவங்க அதுக்கான முன்னேற்பாடுகளோட இருக்கணும். இவங்க முன்னேற்பாடுகள் ஆல்ரெடி எடுத்து 20,000 மெகாவாட்டுக்கான சோலார் பிளான்ட்டை வந்து நிறுவனங்கிறதுக்காக கிட்டத்தட்ட 70,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. 2030க்குள்ளே அது வந்துடும் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆல்ரெடி 1000 மெகாவாட்டுக்கான விஷயம் வந்து இந்த இயர் எண்ட் இல்லை நெக்ஸ்ட் இயரில் இருந்து ரெடி ஆகிடும் அப்படிங்கிறாங்க. இப்போது உண்மையிலே வந்து மின் அதிகமாக யூஸ் பண்ணுற மாநிலங்கள்னு பார்த்தீங்கன்னா குஜராத், மகாராஷ்டிரா அண்ட் தமிழ்நாடு தாங்க. இதுக்கான ஏற்பாடு வந்து நம்ம பண்ணுறோம். பட் ஆனால் நீங்கள் வந்து பவர் கட்டுக்கு திரும்ப திமுகவை குறை சொல்லி அந்த நரேட்டிவ் தானே நீங்கள் கிரியேட் பண்றீங்க. கோல் இம்போர்ட் பிரைஸ் வந்து கிட்டத்தட்ட 4 மடங்கு அதிகமாயிடுச்சுங்க. $100 per டன்னா இருந்தது வந்து இன்னைக்கு $400 என்னமோ. மக்களோட தேவைனா அது நம்ம முன்னேற்பாடா அதை வாங்கணும். அப்போ ரெனியூபிள் இது அதுக்கான கான்ட்ராக்டும் அதானி தான் வச்சிருக்கிறாரு. இம்போர்ட் பண்றாரு, அவர் ஆஸ்திரேலியால இருந்து இம்போர்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கான கான்ட்ராக்டையும் அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க வச்சுக்கோங்க. பட் இது வரணும்ல. இது மட்டும் இல்லை, அந்த கோலை டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஒரு ரயில்வே வசதி, போதுமான அளவு ரயில்வே வசதி நமக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணணும்லங்க. இதெல்லாம் தானே நீங்கள் வந்து எங்கெங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது ஒரு எஃபெக்டிவ் அட்மினிஸ்ட்ரேஷனாக இதெல்லாம் தானே நீங்கள் கரெக்ட் பண்ணணும். இதெல்லாம் இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயமா? இதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் இந்த 8 வருஷத்தில் இதெல்லாம் வந்து இவங்க செஞ்சுருக்கலாம்ல. இதுக்கு மாறாக என்ன பண்ணுறாங்க? பட்டேலுக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க, ராமானுஜருக்கு ஒரு சிலை திறக்கிறாங்க, 4 கார்னர்லேயும் 4 ஹனுமான் சிலை திறக்க போகிறாங்க. என்ன பண்ணுறாரு மோடி? எல்லா இடத்துக்கும் போய் ஒரு சிலையை திறந்து வைக்கிறார். இதெல்லாம் தானே விஷயம் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். கடந்த முறை வந்து நீங்கள் சொல்லும்போது வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னீங்க, இந்த அரசு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கல அப்படின்னீங்க. கடந்த முறை வந்து ட்ரம்ப் வரும்போதும் குடிசைகளை மறைக்கக்கூடிய இப்போ போரிஸ் ஜான்சன் வந்தோடனே அதை தானே பண்ணியிருக்கிறாங்க. அதை வேற புல்டோசர் மேலே வச்சு ஃபோட்டோ வேற சிரிச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து வேற அதை பதிவு போடுறாங்க அவங்க. அப்போ அதுதானே எல்லாமே இந்த கமாய் பண்ணுற வேலை தானேங்க. இந்த மூடி மறைக்கிற வேலை, வெள்ளையடிக்கிற வேலை தான் இவங்க பண்ணுறாங்க. பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் அதை தானே சொன்னாங்க. பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம், திட்டம் அப்படின்னு இளையராஜா சொன்னார்ல. அந்த திட்டத்துக்கு ஒதுக்கின நிதியில் 80% வெறும் ஆடுக்கு வந்து இவங்க செலவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க? 27% ஓபிசி நாம சண்டை போட்டு வாங்கணும். இன்னைக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை வந்து ஃபுல்லாக காலி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி நீட்டுங்கிற பேரில் இன்றைக்கி ஏழை பசங்கள்லாம் படிக்கக்கூடாதுன்னு அங்கே ஒரு கேட்டை போட்டுட்டாங்க. புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேரில் 3ஆம் கிளாஸில் எக்ஸாம் எழுது, 5ஆம் கிளாஸில் எக்ஸாம் எழுது, 8ஆம் கிளாஸில் எக்ஸாம் எழுதுன்னு படிக்க வரப்போகிற பிள்ளைங்களையும் துரத்தி விட்டுருவாங்க இவங்க. கல்லூரிக்கு நுழைவுத் தேர்வு. ஆமாம், இன்றைக்கி எல்லா கல்லூரிக்கும் வந்து நுழைவுத் தேர்வு வச்சுருக்காங்க. கேட்டால் மெரிட்டுங்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் டாக்டர்ஸோடைய மெரிட்டை இம்ப்ரூவ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? மெடிக்கல் காலேஜஸோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ் பண்ணுங்கள், அங்கே குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். யாருமே நீட் பாஸ் பண்ணணும்னு ஒருத்தர் நல்ல டாக்டர் ஆகிட மாட்டாங்க. அது கோச்சிங் சென்டர் போனால் போதும். நீட்டு கிராக் பண்ணால் அது காம்படிட்டிவ் எக்ஸாமு. நீங்கள் கோச்சிங் சென்டரில் போய் அந்த நேக் அதை எப்படி கிராக் பண்ணணுங்கிற நேக் தெரிஞ்சுட்டா நீங்கள் வந்து கிராக் பண்ணிடலாம். யூ ஓன்ட் பிகம் நீட் பாஸ் பண்ணால் யூ ஓன்ட் பிகம் அ குட் டாக்டர். 5 வருஷம் படித்து டிகிரி வாங்கினா தான் யூல் பிகம் அ குட் டாக்டர். அப்போ அங்கே தானே நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். இப்போது தமிழ்நாட்டில் ஒன்று ஆளுநர், இன்னொன்று பாக்யராஜ் வந்து காலையில் அந்த புத்தக ரிலீஸில் பேசுகிறாரு. மோடியை விமர்சிப்பவர்களை பற்றி ரொம்ப தரக்குறைவாக விமர்சிக்கிறாரு. மதியம் போய் அவர் வீட்டுக்கு போய் ஒரு 2-3 மணி நேரம் கேப்பில்
மன்னிப்பு கேட்குறாரு. என்ன நடந்திருக்கும்? பாக்யராஜ் ஒரு சந்தர்ப்பவாதி, அவ்வளோதான். இதில் என்ன பெருசாக நடக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏதோ ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு, அவங்க பேசியிருக்காங்க, மிரட்டிருக்காங்க இல்லைங்க. பயங்க சமூக வலைதளங்களை. ஏங்க முதல்ல அவர் வந்து 2 நாள் முன்னால் இளையராஜா பேசுனதுக்கே இவ்வளோ எதிர்ப்பு வந்தது. அதையெல்லாம் யோசிச்சிருந்தா அந்த மனுஷன் அப்படி ஒரு பதிவு பண்ணியிருக்கவே கூடாது இல்லை, நியாயமாக பார்த்தா. நீங்கள் மோடியை என்ன வேணால் புகழுங்க, மோடினால தான் இன்றைக்கி இந்தியா வந்து அப்படியே வந்து அமைதி பூங்காவாக இருக்குதுன்னு சொல்லுங்கள். மோடினால தான் இன்றைக்கி எல்லா வளர்ச்சியும் அடைஞ்சு வந்து இன்றைக்கி வந்து நம்மளாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், ஏழ்மை வறுமை எதுவுமே இல்லைன்னு சொல்லுங்கள். யாரும் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. எங்கே பிரச்சனை வருதுன்னா, மோடியை விமர்சிப்பவர்களை நீங்கள் தரைக்குறைபவரை விமர்சிச்சிங்கன்னா அங்கே பிரச்சனை வரத்தானே செய்வோம், கேள்வி கேட்க தானே செய்வோம். இப்போ இளையராஜாவே எல்லாரும் ஏன் கோச்சிக்கிட்டாங்க? மோடியை புகழ்ந்தாருனா இல்லையே. நீ மோடி எப்படி அம்பேத்கரோட கம்பேர் பண்ணுவேன்? அதுலேயே ஒரு கேள்வி இருக்கு. கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறது அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களோட வேல்யூ, அவங்க எவ்வளோ தமிழ்நாட்டுக்கு ஒரு பொக்கிஷம். அவரை வந்து ஒரு கீழ்த்தரமான வார்த்தைகளில் விமர்சிக்கிறதுலாம், கீழ்த்தரமான வார்த்தைகளில் விமர்சனம் பண்ணுறதுல எனக்குமே உடன்பாடு இல்லை. அவர் இதை வந்து அவருடைய பிறப்பை விமர்சிப்பதோ, இல்லை அவருடைய தொழிலை விமர்சிப்பதோ, இல்லை அவருடைய மதத்தை விமர்சிப்பதோ, இல்லை அவருடைய குடும்பத்தை விமர்சிப்பதோ அதில் எனக்கும் உடன்பாடு இல்லை. அது யார் செஞ்சாலும் தப்பு தான். நீங்கள் ஒரு கருத்து சொன்னாங்கன்னா அதுக்கு கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து எதிர்வினை ஆற்றுங்க, இல்லை பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடுமே. அதை நான் என்றைக்குமே என்கரேஜ் பண்ணுறதில்ல. ஆனால் கருத்து சுதந்திரம் பற்றி பேசக்கூடிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனோ, இல்லை டாக்டர் எல் முருகனோ, இல்லை மிஸ்டர் ஜேபி நட்டாவோ ஒரு வாரம் முன்னால் ஏஆர் ரஹ்மான் சொன்ன கருத்துக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து வலதுசாரியினர் வந்து அவரை அவ்வளோ மட்டமாக விமர்சனம் பண்ணாங்க. அவர் இஸ்லாமியர்னாங்க, அவர் குடும்பத்துடைய ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு அசிங்கப்படுத்தினாங்க, அவருடைய தொழிலை வந்து கேவலமாக பேசினாங்க. அப்போல்லாம் எங்கே போச்சு? அப்போல்லாம் உங்கள் மனசாட்சி வந்து தூங்கிட்டு இருந்ததா? அப்போ நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் கேள்வி கேட்கணும். இதே இளையராஜா சொன்ன விஷயத்துக்கு யுவன் சங்கர் ராஜா ஒரு பதிவு போட்டோன்னா, யுவன் சங்கர் ராஜாவையும் அப்படி தாங்க அவங்க கேவலமாக பேசினாங்க. அப்பனை புகழ்ந்து பேசுவீங்க, மகனை வந்து கேவலப்படுத்துவீங்க அப்படின்னா அது என்ன நிலைப்பாடுது? அப்போ அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. நீ என்ன சொல்கிறியோ உனக்கு அந்த மாதிரி தானே, வாட் யூ சோ ஷால் யூ ரீப் அப்படின்னு ஏன் சொல்கிறோம்? நீ என்ன விதைக்கிறியோ அதை தானே அறுவடை பண்ணுவேன். நீ வெறுப்பையும் பிரிவினைவாதத்தையும் நீ விதைச்சனா நீ அதை தாங்க அறுவடை பண்ண முடியும். இப்போ இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கையில் சமூக வலைதளத்தில் ஆக்டிவாக இருக்கிறவங்கெல்லாம் ஒரு சில சிரிப்பான பதிவுகள்லாம் பார்க்க முடிஞ்சுது. என்னென்னா, ரிட்டையர்மெண்ட்டான ஆக்டரெல்லாம் பாஜக தேடிட்டு இருக்கு அப்படின்னு. இந்த மாதிரி ரொம்ப காமெடியாக வர்ற பதிவுகள்லாம் பார்க்கும்போது என்ன இல்லை, நல்லா தாங்க இருக்கு. இடுக்கன் வருங்கால் நகுக அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஏதோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மீம்ஸை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து ரசிக்கிறபடி தான் இருக்குது, சிரிக்கிறபடி தான் இருக்குது. ஆனால் அதை சிரிச்சுட்டு அப்படியே கறந்து போயிடக்கூடாது, அதுக்குள்ளே சிந்திக்கணும். அதை தாண்டி நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கிறது. வெறும் சிரிப்புக்காக நம்ம அதை சிரித்தோம் கடந்து போயிட்டோன்னு இல்லாமல் அந்த அந்த சிரிப்புக்கும் பின்னால் ஒரு வலி இருக்குது, ஒரு வேதனை இருக்குங்கிறதையும் நான் வந்து புரிஞ்சுக்கணும், அதை சிந்திக்கணும். ஏன் இந்த அடிப்படையில் ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். நாட்டில் தொடர்ச்சியாக நடந்துட்டு வர்ற இந்த மாதிரியான வகுப்புவாத பிரச்சனைகள், மத கலவரங்கள், இதுக்கெல்லாம் என்னதான் சொல்யூஷன்? நான் சொன்னேன் இல்லையா, இதோடைய அடிப்படை ஃபண்டமெண்டல் காரணம் வந்து இன்றைக்கி எக்கானமி வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதுன்னு தான். ஃபஸ்ட்டு அதை இம்ப்ரூவ் பண்ணணும். இன்றைக்கி வி ஹாவ் டு கெட் பேக் ஆன் ட்ராக். அதை நம்ம பாதி பண்ணிட்டோம்னாலே வி வில் ஒரு அளவுக்காவது வந்து வி கேன் இம்ப்ரூவ் த சிச்சுவேஷன். செகண்ட் திங் இஸ் காமன் மேன் வந்து தே ஷுட் ரியலைஸ். இன்றைக்கி வந்து இந்துக்களை ஒன்று கூடுங்கள்னு இவங்க போலரைஸ் பண்ணுறாங்களே, அப்போ அந்த இந்துக்கள் யோசிக்கணும். அந்த பெரும்பான்மையான இந்துக்கள் வந்து யோசிக்க ஆரம்பிக்கணும். ஏன் இவங்கெல்லாம் நம்ம கூட இருந்தவங்க தானே, இவ்வளோ வருஷமாக நமக்கு பிரச்சனை இல்லையே. 2014 முன்னால் வந்து அப்பப்போ அங்கங்கே எங்கேயாவது ஒரு விஷயம் வந்து வெடிக்கும். 2014 அப்புறம் தானே இவ்வளோ பிரச்சனைகள் தொடர்ந்து ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. ஏன் இப்படி ஆகிட்டுருக்கு? இதனால் வந்து என்னென்ன பாதிப்புகள் இருக்குது? அப்போ எதை மறைக்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி விஷயங்களை வந்து அதிகம் நம்ம பேசுகிறாங்க. நீங்கள் இன்றைக்கி பாருங்கள், தொடர்ந்து மீடியாவில் ஒரு வாரமாக நம்ம என்ன பேசிகிட்டு இருக்கோம்? இளையராஜாவை பற்றியும் பேசுகிறோம், பாக்யராஜை பற்றியும் பேசுகிறோம், இந்த பிரச்சனைகளை பேசிகிட்டு இருக்கோம். அப்போ உண்மையான பிரச்சனை நான் சொன்ன அந்த உண்மையான விஷயங்களில் ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் ஏறிடுச்சு, விலைவாசி ஏறிடுச்சு, லேபர் ஃபோர்ஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகிடுச்சு, இதெல்லாம் தாங்க உண்மையான சப்ஜெக்ட்ஸ், இதெல்லாம் தாங்க முக்கியமான டாபிக்ஸு, இதெல்லாம் நம்ம பேசணும். அப்போது இந்த மாதிரி கலவரங்களை உருவாக்கி மக்களை எப்போவுமே ஒரு கொதிப்பு நிலையே வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மற்றதெல்லாம் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்கல்ல.
அப்போது அதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மீடியாவுக்கும் இருக்குது. இன்றைக்கி வந்து பாதி மீடியா வந்து விலை போயிட்டாங்க, பட் இன்னும் விலை போகாத ஒரு சில மீடியாஸ் வந்து இருக்காங்க. அப்போ மீடியாவுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். நீங்கள் எல்லாருமே வந்து 10 வீடியோ போடுறீங்க இளையராஜா பற்றியும் பாக்யராஜை பற்றியும், இந்த மாதிரி விலைவாசியை பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி இதுதான் இருக்குன்ட்டு எவ்வளோ பேர் வீடியோ போடுறாங்க யூடியூப்பில் சொல்லுங்கள். அப்போ அதை நம்ம பண்ணணும். எதை நம்ம வந்து ஹைலைட் பண்ணணும், எதை முக்கியமாக மக்கள் நம்ம கொண்டு போய் சேர்த்தான் தானே ஒரு காமன் மேனுக்கு தெரியும் இதெல்லாம். அப்போ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மீடியாஸ் கிட்ட இருக்குது. அப்போ அது நம்ம ஆஸ் அ சிட்டிசன் நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. கரெக்டான விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ அதை நம்ம பண்ணோம்னாலே ஒரு புரிதல் வந்துடும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹிந்துஸ் ஷுட் ஸ்பீக் அப் ஃபார் த முஸ்லிம்ஸ். இன்றைக்கி வந்து முஸ்லீம்ஸுக்கு நடக்குது, நமக்கு என்ன, நம்ம இந்து தானே, நமக்கு நடக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி முஸ்லீம்ஸை தாக்குறாங்க, நாளைக்கு கிறிஸ்டியன்ஸை தாக்குவாங்க, அதுக்கப்புறம் இந்துஸ் பக்கமே திரும்புவாங்க. இந்த மத வெறி அப்படிங்கிறது அதோடைய பசி வந்து அடங்கவே அடங்காது. அதுக்கு ஏதாவது ஒரு தீனி கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு முஸ்லிம்ஸ் நாளைக்கு கிறிஸ்டியன்ஸ்னா நாளைக்கு ஒடுக்கப்பட்டவர் மேலே திரும்புவாங்க, தலித்து மேலே திரும்புவாங்க, பெண்கள் மேலே திரும்புவாங்க. அதை முடிச்சுட்டு ஓபிசியில் வந்து நிற்பாங்க. அந்த சனாதன டெஃபினட்டா பண்ணுவாங்க. அப்ப இன்னைக்கு நீங்க அவங்களுக்காக பேசலன்னா நாளைக்கு உங்களுக்காக பேசுறதுக்கு எவனுமே இருக்க மாட்டான். அப்ப இன்னைக்கு அவங்களுக்காக நம்ம பேச ஆரம்பிக்கணும். அப்ப பேசினாதான் நாளைக்கு அவங்க இருப்பாங்க நமக்காக பேசுறதுக்கு. ரொம்ப நன்றி மேடம். தேங்க்யூ.